Hello viewers, welcome to Revadis Tamil Kitchen. Revadis Tamil Kitchen இன்னைக்கு கல் மீன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 3 பீஸ் மீன் எடுத்துர்க்கேன். மீன் வந்துட்டு கட் பண்ணாம இந்த ஓரத்துல மட்டும் கீறி விட்டுருக்கேன். மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துர்க்கேன். உப்பு வந்து 1/4 டீஸ்பூன் எடுத்துர்க்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், லெமன் ஜூஸ் வந்து 1 டீஸ்பூன் எடுத்துர்க்கேன். இப்போ மீனுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்க மசாலாவை சேர்த்திடலாம். உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமன் ஜூஸ் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கெட்டியாக இருந்தால் லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மீன் எடுத்து இதில் போட்டு பரட்டிடலாம். கடையில் வாங்குகிற மீன் மசாலா விட நம்ம வீட்டில் இருக்க மிளகாய் தூள் கொத்தமல்லி தூள் வச்சு செஞ்சாவே மீன் டேஸ்ட்டாக இருக்கும். மீன் மசாலா நல்லா பரட்டி வச்சுட்டேன். இப்போ இது க்ளோஸ் பண்ணி வச்சு 1 hour ஊற வச்சிடலாம். மீன் 1 hour நல்லா ஊறிடுச்சு மசாலாவில். இப்போ தோசைக்கல்லில் போட்டுடலாம். தோசைக்கல்லில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மசாலாவில் பரட்டி வச்சுருக்க மீன் எடுத்து போட்டுடலாம். மேலே 1 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. 1 சைடு ஃபிஷ் வெந்ததும் மெதுவாக திருப்பி போட்டுருங்க. அதே போல் எல்லா சைடும் ஈவனாக வேகணும். மெதுவாக 2 கரண்டி பிடிச்சி திருப்பி போடுங்க. அப்போ தான் உடையாமல் வரும். மீன் எல்லா சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை மெதுவாக எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். இதே போல் மற்ற மீனும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். காரசாரமான கல் மீன் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டோம். நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரேவதிஸ் தமிழ் கிச்சன் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.